ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்ஷய திரிதினிக்கு சாயந்தரம் சாமி கும்பிட்டாச்சு. விளக்கெல்லாம் இன்றைக்கி சுத்தம் பண்ணி எல்லாமே கழுவி எடுத்து வச்சுட்டேன். ஒரு கப்பில் வந்து அரிசி, மஞ்சள், உப்பு இது 3 வச்சு சாமி கும்பிடுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னால் எந்த ஒரு நெய்வேத்தியமே செய்ய முடியல. அதனால் சரின்னு சொல்லிட்டு பால் மட்டும் காய்ச்சி சாமிக்கு வச்சுருக்கேன். இன்றைக்கி காலையிலேருந்து எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியல, படுத்துட்டு தான் இருந்தேன். சாயந்தரம் தான் எந்திரிச்சு இந்த வேலையெல்லாம் பண்ணேன். இந்த தக்காளி செடி பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய செடி ரோஸ் செடி கூட வந்தனால ரோஸ் செடி சரியாக வளரலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கார் புடிங்கி போட்டார். அடுத்தது இப்போ ஒரு குட்டி பாவக்காய் செடி ஒன்று வந்திருக்கு, அதை நட போகிறாரு. சாஸ்துதி, நீயும் போய் அப்பா கூட சேர்ந்து க்ளீன் பண்ணுடா. நீ க்ளீன் பண்ணுடா. அப்பா பாடுற எதை வச்சு நோண்டி இருக்கிறாருன்னு. பண்ண மாட்டேன்டா, கை வைக்காத, முள்ளு குத்திருந்தான். இந்த டைம் பண்ணிட்டு நான் இனிமேல் பண்ண மாட்டேன். அப்படி தங்க இங்கே பார்த்து சொல்லு, என்ன பண்ணுற சாஸ்துதிமா? அப்பா என்னடா பண்ணுறாரு? அப்பா என்னடா பண்ணாரு? இந்த மாதுளை செடியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டியாக பூ வந்துருந்துச்சு. அது காற்றுக்கு அப்படியே விழுந்துருச்சு. நான் கூட காய் ஆகும்னு நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, இந்த குட்டி செடியில் பூ விட்டுருக்கே அப்படின்னு பார்த்தா காற்று இப்படி இது பண்ணிடுச்சு. இங்கே 2 பைனாப்பிள் மசன்னு வளர்ந்துட்டுருக்கு. எப்போ காய் விடுனே தெரியல. என்ன பண்ணுற தங்கம்? சமைக்கிறியா? இந்த இதில் எப்படி சமைக்கிற? இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய ஆல் டைம் ஃபேவரட் மல்லி செடி மொக்கு நிறைய எடுத்துருக்குது. ஒரே ஒரு பூ மட்டும் இன்றைக்கி விட்டுருக்கு. இது வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கேன் வெயில் பண்ணுங்கிறதுக்காக. நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு திவிஸ் கிச்சன் 2020. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் என்னோடய ஃப்ரிட்ஜ் டூர் தாங்க போட போகிறேன். நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னோடது பார்த்திங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜு தான். இந்த ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா என்னோடய மேரேஜ்க்கு என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ண கிஃப்ட்டு. இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான கிஃப்ட்டுன்னு வைங்களேன். வாங்க இப்போ நம்ம என்னென்ன நான் வச்சுருக்கேன், எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் மேலே ரேக்கில் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ் எல்லாம் வச்சுருக்கேன். மல்லி, இந்த கல்பாசி, ஒயிட் ரவை, சம்பா ரவை, அப்புறம் இந்த நம்ம பச்சை பட்டாணி, சுண்டல் அதெல்லாம் வச்சுருக்கேன். ரவை பார்த்திங்கன்னா மெயினாக நான் ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன், ஏன்னா சீக்கிரம் பூச்சி விழுந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ரவை வச்சுருக்கேன். கீழே பார்த்திங்கன்னா இது வந்து மூவபிள் ஐஸ் ரேக்கு தான். நம்மளுக்கு தேவைன்னா மட்டும்தான் நான் ஊற்றி வச்சுக்குவேன். மோஸ்ட்லி ஐஸ் க்யூப் எனக்கு தேவைப்படாது, அதனால் நான் வேணும்னா மட்டும் ஊற்றி வச்சுக்குவேன். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து பாலாடை வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், அது நாளைக்கு உருக்கணும். குட்டி ஐஸ்கிரீம் கப்பு பாப்பாக்கு. இதில் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு வச்சுருக்கேன் இந்த டப்பாவில். இதுலேயும் பார்த்திங்கன்னா மல்லி. இந்த டப்பாவில் பார்த்திங்கன்னா ராகி மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த கடலை மாவு, மைதா மாவு, ஓப்பன் பண்ண பேக்கெட்ஸில் இதில் வச்சுருப்பேன். வெள்ளை ரவை, இது வந்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்புறம் சாஸஸ்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஜாமு. அப்போ இதில் இந்த ரேக்கில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நம்மளுக்கு அந்த மசால் தூள் இருக்கு இல்லைங்களா, அது வச்சுருக்கேன். இது வந்து ஈஸியாக நம்மளுக்கு பூச்சி ஏறிடும் வெளியே வச்சுருந்தா. அதனால் இது மட்டும் நான் எப்போவுமே உள்ளே தான் வச்சுருப்பேன். இப்படி தான் நான் மேலே ரேக்கில் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரீசராகவும் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜாகவும் வச்சுக்கலாம். இப்போ நான் ஃப்ரீசராக தான் வச்சுருக்கேன். கீழே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் ஒரு கிளாத் ஒன்று போட்டிருக்கேன், டவல் ஒன்று. இந்த மாதிரி நம்ம அடிக்கடி ஓப்பன் பண்ணுறனால இந்த இடம் கைப்பட்டு அழுக்காயிரும் சீக்கிரம். அதனால் இந்த மாதிரி ஒரு துணி வச்சுருக்கேன். இப்போ நல்ல ரோ பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாகவே வந்துட்டு நட்ஸ் அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். கேஷ்யூஸு, பாதாம், இதில் வந்து கொஞ்சம் வால்நட்டு போட்டு வச்சுருக்கேன். திரும்பி இதுலேயும் முந்திரி, அப்புறம் இதில் ட்ரை ஃப்ரூட்ஸில் இதில் பார்த்திங்கன்னா என்ன வச்சுருக்கேன்னா கசூரி மேத்தி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பல்காக வாங்கினேன், அதனால் இதில் வச்சுருக்கேன். அடுத்த ரேக்கில் பார்த்திங்கன்னா
அடுத்த ரேக்கில் பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக மாவு, ஒரு இன்றைக்கி ஆட்டின மாவு அது ஃபுல்லாக வச்சுருக்கேன். அப்புறம் சப்பாத்தி மாவு மட்டும் நான் எப்போவுமே கொஞ்சம் ஒரு 2 டேஸ்க்கு நான் எப்போவுமே பிணைஞ்சு வச்சுக்குவேன். ஏன்னா டக்குன்னு மார்னிங் ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட்டு நம்மளால் லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி எனக்கு என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்போவுமே மாவு பிணைஞ்சு வச்சுருப்பேன். அடுத்தது தயிர் பாக்கெட்டு, ஸ்வீட் கார்ன் ஒரு 2 வாங்கிட்டு வந்தது, 1 முடிஞ்சிச்சு. அப்புறம் இஞ்சி, இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி வச்சுருக்கேன். அடுத்தது இதில் வந்து இந்த டப்பாவில் வந்து காம்பு கிள்ளி பச்சை மிளகா போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் காம்பு கிள்ளி போட்டு வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலுமே பச்சை மிளகா ஒன்றாகுது. நியர்லி நம்ம வந்து ஒரு 20 டேஸ் வரைக்கும் கூட அப்படியே வச்சுக்கலாம். அடுத்தது இதில் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் வந்து இந்த டப்பாவில் எப்போவுமே ஃபுல்லாக உரித்து வச்சுக்குவேன். இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு குழந்தைக்கு தூங்குகிற டயத்தில் நான் உரித்து வச்சுட்டேன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து மல்லித்தலை இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி போட்டு வச்சுருவேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த கீழ் ரேக்கில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக மாவு. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். எல்லா ஃப்ரூட்ஸுமே இதில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஜூஸ் போடுறதுக்கு கொஞ்சம் முன்னால் மட்டும் எடுத்து வெளியே வச்சுக்குவேன். இந்த வெயிலுக்கு ரொம்ப சீக்கிரமே காஞ்சி போகுது, அதனால் இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வெஜிடபிள்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே நார்மல் கவரில் தான் வச்சுருக்கேன். தக்காளி அப்புறம் எல்லா காயுமே இருக்குது. அப்புறம் கேரட் இந்த மாதிரி ஐட்டம் மட்டும் ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுருப்பேன். அது ஒன்றும் ஆகாது. இங்கே இது ஃபுல்லாகவே வெஜிடபிள்ஸ் தான். புதினா க்ளீன் பண்ணி வைக்கணும், இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தது. அடுத்தது நான் இப்போ சைட் டோரில் என்னென்ன வச்சுருக்கேன்னு தான் காட்ட போகிறேன். இதில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ் தான் வச்சுருக்கேன். ஸ்பைசஸ் பார்த்தீங்கன்னா நான் கூர்க்குக்கு ரீசெண்டாக போயிருந்தோம், ஒரு 1 இயரே இருக்கும். நான் நிறைய வந்து அங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். ஸ்பைசஸ் எல்லாம் கொஞ்சம் அங்கே நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். அதனால் அது கொஞ்சம் நிறையவே இருக்குது. அது என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நான் பிரியாணி அரிசி இருக்கும்ல அது கூடயே வச்சு வெளியே தான் வச்சுருந்தேன். அது வெளியே வச்சனால என்னாச்சு, இந்த பிரியாணி அரிசிக்கு பூச்சி வந்திருக்கு. அதனால் இந்த ஸ்பைசஸில் எல்லாமே பூச்சி ஆயிடுச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு இதை நம்ம வெளியே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இது எல்லாத்தையுமே நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். உண்மையிலுமே அங்கே வாங்கினது ரொம்ப ஸ்மெல்லு. இதில் சோம்பு, இது ஃபுல்லாக ஏலக்காய், அப்புறம் இது வந்து பாப்பாவுக்கு ஜாமு, இதில் வந்து கசகசா வச்சுருக்கேன். அப்புறம் அடுத்த ரேக்கில் பார்த்திங்கன்னா முட்டை நான் வந்து வெளியே தான் வைப்பேன், உள்ளெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதில்ல. இது வந்து கிளாஸ் பாட்டிலில் லெமன் போட்டு தண்ணி ஃபுல்லாக பிடிச்சி வச்சுருவேன். அப்போ வந்து உங்களுக்கு வந்து லெமன் ஃப்ரெஷ்னஸாக அப்படியே இருக்கும் எவ்வளோ நாள் ஆனாலும். இந்த மாதிரி நீங்களும் இது பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கும். அப்புறம் இங்கே வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அதுவும் வந்து கொஞ்சம் பல்காகவே நான் அரைச்சி வச்சுக்குவேன். அப்புறம் இங்கே அவர் ஏதோ எம்சில் ஏதோ வச்சுருக்காரு, எதனால இங்கே வச்சுருக்காருன்னு தெரியல. இதில் பார்த்திங்கன்னா ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் டீயில் அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து நான் அடிக்கடி கேசரி அந்த மாதிரி ஸ்வீட்டெல்லாம் செய்வேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாயசம் அந்த மாதிரி செய்கிறக்கெல்லாம் நான் வந்து டக்குன்னு இதில் எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக பவுட்ரு போட்டு வச்சுருக்கேன். பவுட்ரு மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, இது எல்லாமே காம்பு இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி இது பண்ணி வச்சுக்குவேன். இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம மசால் பேக்கெட்டெல்லாம் ஓப்பன் பண்ணியிருப்போம்ல, அது வந்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருவேன். ஓப்பன் பண்ணது எல்லாமே இது கீழே வச்சுருப்பேன். அதனால் நம்மளுக்கு வேறு இடத்துல சிந்தவும் செய்யாது, பூச்சி உழுகாது. இந்த மாதிரி எல்லாமே ஒரே டப்பாவில் போட்டு வைக்கும்போது நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எல்லாமே வந்து நான் அங்கே வாங்கிட்டு வந்தது தான், கூர்க்கில் வாங்கிட்டு வந்தது தான். மராட்டி மோக்கு, ஸ்டார் அனைஸு, இதில் கல்பாசி வச்சுருக்கேன். இதில் வந்து பிரியாணி இலை வச்சுருக்கேன். இதுவுமே அங்கே வாங்கினது தான். பிரியாணி இலை, பட்டை. இதில் பார்த்திங்கன்னா நான் பாப்பாங்களுக்கு சுற்றி போடுறதுக்காக சும்மா கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸாக இருக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கேன். இவ்வளோ தாங்க என்னோடய ஃப்ரிட்ஜ் டூர். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.